ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் AMCAT Excite Neo கீபோர்டோட ஒரு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்க போகிறோம். கீபோர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கேமிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரொஃபஷனல் கோடிங் டைப் பண்ணுறக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒயர்டு கீபோர்டு தான், ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்டு யூவி மேஜிக் ஸ்பெஷல் கோட்டிங் கொடுத்துருக்காங்க கீபோர்டோட லெட்டர்ஸ்க்கெல்லாம். நான் ஆல்ரெடி இந்த கீபோர்டு ஒன் டே யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இப்போ ரிவ்யூ பண்ணுறேன். கீலாம் ரொம்ப சாஃப்டாகவும் நாய்ஸ்லெஸ்ஸாக இருக்குது. இது ஸ்பில் ரெசிஸ்டன்ட் கீபோர்ட் டிசைன் பண்ணியிருக்காங்க. கேமிங்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக அந்த ஸ்பெஷல் கீஸ் எல்லாம் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப குட் அப்ரோச் தருது யூஸ் பண்ணுறதுக்கு. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக மேலே ஃபங்க்ஷன் கீஸ் கொடுத்துருக்காங்க. மியூட், கால்சி, மை ஹோம், வால்யூம் அப், டவுன், அந்த மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் கொடுத்துருக்காங்க. நம்ம கம்ஃபர்டபுளாக கேம் விளையாடவோ அல்லது கோடிங் டைப் பண்ணவோ பின்னாடி வந்து ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. கீபோர்ட் பிடிச்சிருந்து அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் உடனே வரணும்னா பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்கள் டெக்ஜி பிரசன்னா.